வணக்கம் நண்பர்களே, உங்களோட வாகனங்கள் மற்றும் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், ஹோம் அப்ளையன்சஸ் இது போன்ற சில ஐட்டங்கள் விற்க மற்றும் வாங்க kisankings.com டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. தேவை இருக்கும் நண்பர்கள் லிங்கை கிளிக் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். வணக்கம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் டில்லர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. கூடவே கேஜிவிலும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவர் டில்லரோட பிராண்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விஎஸ்டி சக்தியில் 130 DI அப்படிங்கிற மாடல் தான். இதனோட மாடல் ஆஃப் தி இயர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2021 மாடல். இப்போ ரீசெண்டாக தான் எடுத்திருக்காங்க. எவ்வளோ மணி நேரம் ஓட்டியிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 15 மணி நேரம் தான் ஓட்டியிருக்கிறதா ஓனர் சொல்லியிருக்காரு. கேஜிவிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் புதுசாகவே இருக்குது. இன்ஜினோட ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 13 HP இன்ஜின். இந்த பவர் டில்லர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனர்கிட்ட கேட்டப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மானியத்தில் எடுக்கல, ஃபுல் பேமெண்ட் கட்டி எடுத்ததான் சொல்லியிருக்கிறாரு. மானியத்தில் எடுக்கலின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. இதனோட ரேட்னு எவ்வளோ சொல்கிறாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனர் 1,60,000 ரூபாய் சொல்கிறாரு. 1,60,000 ரூபாய் சொல்கிறாரு. விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்து தர வாய்ப்பு இருக்குது. இந்த பவர் டில்லர் இருக்கிற இடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா லால்குடியில் தான் இந்த பவர் டில்லர் வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறோம். தேவைப்படும் நண்பர்கள் ஓனரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே.